ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு அக்ஷய திருத்தியா பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பிகாஸ் உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் 30 வந்து அக்ஷய திருத்தியா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டே அது. ஸோ அந்த டேல வந்து நம்ம இந்த சேரிட்டி பண்ணும்போது அது நமக்கு ரொம்ப மங்களமாக இருக்கும். ஸோ அந்த டேவோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன, அதை பற்றி எல்லாம் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். Significance. And then Akshaya Tritiya is celebrated on the third day of the bright fortnight in the month of Vaishaka. Vaishaka Shukla Paksha Tritiya. Akshaya, Sanskrit means inexhaustible, that which never deteriorates. It is considered to be the most auspicious day to start a new venture and for charity. ஸோ அக்ஷய திருத்தியா வந்து நம்ம சொல்றாங்கன்னா, இந்த வைசாக மாசத்துல வந்து இந்த பிரைட் ஃபார்ட்நைட்ல நம்ம இது சொல்லுவோம் இல்லையா, வளர்பிறை, அந்த இதுல வந்து 3வது நாள்ல செலிப்ரேட் பண்றாங்க. அக்ஷயா அப்படின்னா வந்து இன்எக்ஸாஸ்டிபிள், அது வந்து முடிவு இது கிடையாது. அஹ் அது எப்பவும் நிறைந்து இருக்கும், அதுக்கு வந்து குறையாத நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அக்ஷயா அப்படின்னா. ஸோ அது வந்து கன்சிடர் டு மோஸ்ட் ஆஸ்பீஷியஸ் டே. தட் இஸ் ரொம்ப மங்களமான நாள். இதுக்குமே எது தொடங்குறதுக்கு, ஏதாச்சும் நம்ம சேரிட்டி பண்ணாலும் சரி, இல்லை நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல காரியத்தை தொடங்கணும்னா அதற்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வாட் எவர் சர்வீசஸ் ஆர் ஆஃபர் டு சுப்ரீம் லார்ட் ஆர் ஹிஸ் டிவோட்டீஸ் ஆன் திஸ் டே ரிசீவ்ஸ் manifold eternal benefits. Dana, donation given today is said to give a manifold results. ஸோ இந்த நாளில், தட் இஸ் அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து நம்ம எது பண்ணாலும் வந்து அதுக்கு பன்மடங்கு நமக்கு அதனால வந்து பெனிஃபிட் கிடைக்கும். தனம், தட் இஸ் தானம். தானம் அப்படின்னா டொனேஷன். அன்னைக்கு தானம் பண்ணோம்னா ரொம்ப நல்ல நமக்கு அதனால பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அக்ஷய திருதியில வந்து வேற என்னெல்லாம் சிக்னிஃபிகன்ஸ், வேற என்னெல்லாம் வந்து அந்த நாளுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, apart from the rush to purchase gold, there are many reasons why this day is very significant. Some of the commonly known aspects are listed below. However, we also give you a list of 7 least known facts. ஸோ அக்ஷய திருத்தியானாவே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கோல்டு வாங்குவாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுல பன்மடங்கு நமக்கு அதுல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ட்டு, அதனால வந்து எல்லாரும் கோல்டு வாங்குற அப்படின்ட்டு, அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இங்க வந்து நம்ம இந்த பிரசன்டேஷன்ல இந்த அக்ஷய திருத்தியை பத்தி வெளி உலகத்துக்கு அவ்வளவா தெரியாத ஒரு 7 விஷயங்களை நம்ம வந்து இங்கே பார்க்க போறோம் இப்போ. அதுல ஒண்ணு என்னன்னா, அன்னைக்கு தான் லார்ட் பரசுராமர் வந்து தோன்றிய நாள் அது, அக்ஷய திருத்தியா அன்னைக்கு தான். அதே மாதிரி கங்கை வந்து நம்ம பூமிக்கு வந்த நாள். நமக்கு தெரியும் இல்லையா, கங்கை வந்து எங்க எங்க உருவாகிறது, கங்கை சொல்ல முடியுமா? கங்கை பத்தி சொல்ல முடியுமா, எங்க உருவாகிறது? இமயமலை. இமயமலை. விரிஜான் நதி. குறிச்சாங்க இல்லையா? ஸோ இட் இஸ் நம்ம பார்த்தோம்னா வந்து விஜய நதியிலிருந்து வருது நமக்கு. அங்கிருந்து நமக்கு தட் இஸ் இட் இஸ், அதனால்தான் வந்து செலஸ்டியல் அப்படின்றோம். செலஸ்டியல் அப்படின்னா தெய்வீகமானது. ஸோ நம்ம இப்போ இந்தியா வரும்போது இமயமலையிலிருந்து அப்படி வருது, அது நம்ம ஜியோகிராபிக்கலா இருக்கு. ஆனா அதோடைய தோற்றம் எங்க இருந்து அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னா, தட் இஸ் கடவுளுடைய பாதங்களில் இருந்து வருகிறது அப்படின்னு ஐதீகமே இல்லையா? ஸோ நம்ம அதெல்லாம் வந்து நீங்க பாகவதம் படிக்கும்போது ரொம்ப டீட்டெயிலா அதெல்லாம் படிக்க போவாங்க ஸ்ரீமத் பாகவதத்துல. அதே மாதிரி கோலோக சார்ட் பார்த்தீங்கன்னா அதுலயும் அதை பத்தி டீட்டெயிலா போட்டிருக்கு. நமக்கு எப்போச்சும் டைம் கிடைக்கும்போது கோலோக சார்ட் நம்ம இந்த கிளாஸ் இந்த முடியறதுக்குள்ள ஒரு நாளைக்கு இந்த கோலோக சார்ட் பற்றி பார்த்தோம் நம்ம. ஸோ இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அது தெய்வீகமானது, கடவுளின் திருப்பாதங்களிலிருந்து வருது கங்கையானது. ஸோ அது நம்ம இந்த பூமிக்கு என்னைக்கு அது வருது அப்படின்னு சொல்லும்போது அக்ஷய திருதியை இந்த நாள்ல தான். அதே மாதிரி திஸ் டே மார்க்ஸ் த பிகினிங் ஆஃப் திரேத்தயுகா. திரேத்தயுக தொடங்கிய நாளும் இந்த அக்ஷய திருத்தியை அன்னைக்கு தான் திரேத்தயுகா தொடங்கிய நாள். அதே மாதிரி
சுதாமா வந்து கிருஷ்ணரை துவாரகால சென்று சந்தித்த நாளும் இதேதான், அக்ஷய திருத்திய நாள். அதே மாதிரி பாண்டவர்கள் வந்து அக்ஷய பாத்திரம் வந்து இந்த சூரிய பகவான் கிட்ட இருக்கு. நாம் பார்த்திருக்கோம் இல்லையா? அக்ஷய பாத்திரத்துக்கு என்ன மகிமை? அக்ஷய பாத்திரத்துக்கு மகிமை என்ன? கொடுத்துட்டே நான் இருக்கோம் பிரபுஜி. ஆமா, அதுல இருக்கிற அதுல அந்த அன்னம், கடைசி ஒரு பருக்க அரிசி அது வந்து உணவு வந்து குறையவே அந்த குறையாது. பாத்திரத்தை வந்து வாஷ் பண்ணி வைக்கிற அளவுக்கு அந்த இது அக்ஷயத்துல அந்த பாத்திரத்துல உணவுங்கிறது குறையே குறையாது. உணவு கொடுத்துட்டு அக்ஷய பாத்திரம். பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் சூரிய பகவான் கிட்ட இருந்து கிடைத்த நாள். அதுதான் அக்ஷய திருத்தியை அன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாசதேவர் வந்து மகாபாரதத்தை அக்ஷய திருத்தியை என்றுதான் எழுத ஆரம்பித்தார். அது ஒரு இம்பார்ட்டன்ட் இது. மகாபாரதம் எழுதத் தொடங்கி வியாசதேவர் எழுதத் தொடங்கியது அக்ஷய திருத்தியை. அதே மாதிரி குபேரா received his wealth and position as a custodian of wealth from goddess Lakshmi. That is, நம்ம லக்ஷ்மி தேவி கிட்ட இருந்து குபேரர் வந்து இந்த அவருடைய குபேரன்னா நமக்கு தெரியல, அவரு தான் வந்து எல்லா செல்வங்களையும் காக்கின்ற அந்த டெமிகாட் இல்லையா? ஸோ அந்த நாள், தட் இஸ் லக்ஷ்மி தேவி வந்து குபேரருக்கு அந்த இது அளித்த நாள், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அளித்த நாள் வந்து அக்ஷய திருத்தியை. அதே மாதிரி இட் இஸ் செட் தட் காடஸ் அன்னபூர்ணா தேவி appeared on this day. அன்னபூர்ண தேவியும் வந்து தோற்றமளித்த நாள், தோன்றிய நாள் தான் இந்த அக்ஷய திருத்தியா. இதுல பாத்தீங்கன்னா நிறைய இது நம்ம 8 பாயிண்ட்ல நிறைய இது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அக்ஷய திருத்தியால இவ்வளோ மகிமை இருக்கு இந்த நாள். ஸோ ரொம்ப ஒரு மங்களமான நாள் அது அப்படின்ட்டு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுல வந்து கொஞ்சம் ஃபர்தர் டீட்டெயில்ஸ். சிம்மாச்சலம் எங்க இருக்கு? ஆந்திர பிரதேஷ். இஸ் த அபோர்ட் ஆஃப் லார்ட் நரசிம்ம. நரசிம்ம தேவர் வீட்டு இடம். The deity of Lord Narasimha is always covered with sandal paste. On the day of Akshaya Tritiya, which occurs 11 days before Narasimha Jayanti, the appearance of Lord Narasimha, the sandal paste is removed and Abhishekam is performed. This is the only day devotees will get to see the form of the Lord. On the same evening, the deity is again covered with the sandal paste. So, எப்படின்னா சிம்மாச்சலத்துல தான் நம்ம நரசிம்மருடைய அங்க வீட்டுக்கு இருக்கிற ஒரு லார்ட் நரசிம்மர். ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா நரசிம்மர் நம்ம சிம்மாச்சலத்துக்கு பார்த்தோம்னா எப்பவும் வந்து அவரை வந்து சந்தனத்தால வந்து பூசியிருப்பாங்க. அவர் சந்தனத்தால அவர் மேனி எப்பவும் வந்து சந்தனத்தில் பூசப்பட்டிருக்கும். ஆனால் அக்ஷய திருத்தியை அன்னைக்கு மட்டும்தான். அக்ஷய திருத்தியை அன்னைக்கு எப்படின்னா நரசிம்ம ஜெயந்திக்கு முன்னாடி 11 நாள் முன்னாடி தான் வந்து அக்ஷய திருத்திய நாள். ஸோ இந்த அக்ஷய திருத்திய அன்னைக்கு மட்டும்தான் அந்த சந்தனத்தை வந்து மாற்றி நரசிம்மருக்கு வந்து அபிஷேகம் பண்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு நாள் மட்டும்தான் வருஷத்துல, அந்த ஒரு நாள் மட்டும்தான் வந்து கடவுளுடைய ஃபார்ம் ரூபத்தை நம்ம பார்க்க முடியும். அது அந்த சாயந்தரத்துக்கு வந்து மீண்டும் வந்து அந்த நரசிம்ம தேவர் வந்து சந்தனத்தால பூசி விட்டுருவார்கள். அப்புறம் இப்போ வந்து நம்ம பார்க்க முடியாது. சந்தனம் பூசிய நிலையில் பார்க்கலாம். ஆனால் வந்து அவருடைய சந்தனம் பூசப்படாத இருக்கிற நிலை வந்து அக்ஷய திருத்தியை அன்னைக்கு மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும் சிம்மாச்சலம். அதுவும் ஒரு யுனிக் திங். அதே மாதிரி Jagannath Puri. Every year, Ratha Yatra festival is celebrated at Jagannath Puri. The 3 chariots of Jagannath, Nandi Gosha, Baladeva, Talatvaja, and Subhadra, Darpadalan, are newly constructed every year with the wood of specific trees. The construction of chariots for Ratha Yatra begins on the day of Akshaya Tritiya. நமக்கு தெரியும் இந்த ஜெகநாத புரியில இந்த ஜெகநாத் இந்த யாத்திரையில பாத்தீங்கன்னா 3 சேரியட் வரும், 3 ரதங்கள் வரும். அந்த 3 ரதங்கள்ல ஒரு ரதம் ஜெகநாதர் வீட்டில் இருப்பார்,
ஸோ அவர் வர ரதத்து பேர் என்ன? நந்தி கோஷா அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ரதத்துல யார் இருப்பாருன்னா பலதேவர் இருப்பாரு. அதான் தலத்வஜா அப்படின்னு இருக்கும். மூணாவது ரதத்துல யார் இருப்பா? சுபத்ர தேவி. அதான் தர்ப்பதாலனா அப்படின்னு. ஸோ இந்த மூணு ரதம் பார்த்தீங்கன்னா எப்பவும் வந்து புதுசா எல்லா வருஷமும் வந்து புதுசா அந்த ரதத்தை வந்து படிப்பாங்க. கன்ஸ்ட்ரக்டட். ஸோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு தான். ஸோ அதுக்கு வந்து ஸ்பெஷல் மரங்கள் எல்லாம் இருக்கு. அந்த மரங்கள்ல இருந்து தான் அந்த மரத்தை எடுத்து so இதற்காக வந்து தேர்ந்த இவங்க இருக்காங்க, அஹ், தச்சர்கள் அதை உருவாக்குறதுக்கு. So அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த ரதங்களை உருவாக்குவார்கள். இந்த ரத யாத்திரைக்கு முன்னாடி எல்லாம் ரெடி ஆயிடும். இப்ப எல்லா வருஷமும் புதுதாக அறிவிப்பார்கள். அது என்னைக்குன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு. நம்ம ரெண்டு பார்த்தோம். இந்த முதல்ல இருந்து 8 பாயிண்ட் பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் சிம்மாச்சலத்துல நரசிம்மருடைய அந்த யூனிக் திங் தட் இஸ் அவர் வந்து சந்தனம் பூசப்படாத நிலையை நம்ம பார்க்கணும்னா அக்ஷய திருதி அன்னைக்கு தான். அதே மாதிரி ஜெகநாதபுரியில இந்த ரதங்களை வந்து உருவாக்கக்கூடிய அந்த நாள் தொடக்கம் வந்து அக்ஷய திருதி நாள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கறோம். அதே மாதிரி ரெமுனா, நம்ம இந்த சைத்தன்ய சரிதாமிரத்தை படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இந்த ஷீரச்சோர கோபிநாதோட கதையெல்லாம் படிக்கலாம். ஸோ ரெமுனால தான் அந்த இது இருக்கு. ரெமுனான்ற இடத்துல இந்த டெம்பிள் ஆஃப் ஷீரச்சோர கோபிநாதா ரெமுனா. ரெமுனா எங்க இருக்குன்னா ஒரிசால. த deities of Madana Mohana, Govinda and Gopinatha are smeared with sandalwood pulp on this auspicious day of Akshaya Tritiya. ஸோ இந்த மூணு மூணு அஹ், இது ரூபம் that is மூணு இதற்கு பிரதிமா இது கடவுளுடைய இது. அது என்ன? மதன மோகனுடைய இது, கோவிந்தர் அண்ட் கோபிநாத். மூணு டெய்டிஸும் அங்க இருக்காங்க. எங்க? ரெமுனால, ஒரிசால. அந்த டெம்பிள்ல பாத்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியா அன்னைக்கு தான் அந்த சாண்டில்வுட் சந்தனத்தை வந்து அந்த கடவுள் மேல அன்னைக்கு சாத்துவார்கள் அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த ட்ரெடிஷன், இந்த பழக்கமானது இஸ் ஃபாலோட் ஃப்ரம் த டைம் ஆஃப் ஸ்ரீ மதுவேந்திர புரி, ஒன் ஆஃப் த ஆச்சாரியாஸ் இந்த கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயஸ் who traveled from Vrindavana to Jagannath Puri on the order of the Gopala deity to collect sandalwood and camphor. On the way back, the deity of Gopala ordered Madhavendra Puri to grind the sandalwood with camphor and apply to Gopinatha deity because the deity of Gopala and Gopinatha are non-different. This deity of Gopinatha stores sweet rice pot for his dear devotee, Madhavendra Puri, and hence his name, Shirachora Gopinatha. இந்த கோபிநாத் கதை யாருக்கான்னு தெரியுமா? மாதவேந்திர புரி, இந்த ஸ்ரீரச்சோர கோபிநாத கதை யாருக்கான்னு தெரியுமா? ஒரு அளவுக்கு தெரியும் பிரபுஜி. ரொம்ப அந்த நேம்ஸ் தெரியாது, மேலோட்டமா தெரியும் பிரபுஜி. சொல்லுங்களேன். சொல்லுங்க மாதாஜி. மாதவேந்திர புரி வந்து ஆக்சுவலா சைத்தன்ய மகாபிரபுவோட குரு தானே பிரபுஜி? சொல்லுங்க அவங்க சொல்லுங்க. அவங்க வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அவங்க வந்து எப்படின்னா யாராவது வந்து கொடுத்தா சாப்பிடுவாங்க அந்த மாதிரி. ஒரு கிராமத்துல கோவர்தனம் நினைக்கிறேன் பிரபுஜி, அது எனக்கு தெரியல. நீங்க நான் கதை சொல்லி முடிச்சிட்ட அப்புறம் ஏதாவது தப்புன்னா நீங்க சொல்லுங்க பிரபுஜி. ஏன்னா நிறைய இது எனக்கு சரியா தெரியாது, கொஞ்சம் ஆனா ஒரு அளவுக்கு தெரியும். அப்ப வந்து இல்ல இல்ல இன்னொரு கதை, நான் இன்னும் ரெண்டு கதையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். சோற வந்து சீரனா பாயாசம். ஒரு பக்தனுக்காக கிருஷ்ணரே வந்து பாயாசம் வந்து ஒளிச்சு வச்சிருப்பாரு அவரோட ட்ரெஸ்ஸுக்குள்ள. அந்த அந்த பக்தன் தான் வந்திருப்பாரு அந்த கிருஷ்ணரை பாக்குறதுக்கு. அப்போ அந்த பக்தன் வந்து நினைப்பாரு, இந்த பாயசம் நம்ம வந்து இந்த கோயில பாயசம் படைக்கிறாங்க, இது எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அவரு ஒரு கிருஷ்ணரை கும்பிடுவாரு, அந்த கிருஷ்ணருக்கு நம்ம படைக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. இது மனசுக்குள்ளதான் நினைப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்ம என்ன இப்படி ஆயிட்டோம், நம்ம நம்ம சாமி பக்தி பண்ணணும், நம்ம இப்படி நம்மளோட நாக்குக்கு ஆசைப்பட்டுட்டோமே சாப்பிடணும்னு, தப்பு அப்படின்ட்டு அவரு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா அங்க இருக்கிற அந்த கிருஷ்ணர் வந்து இவருக்காக ஒண்ணு ஒளிச்சு வச்சிருப்பாரு. அப்புறம் அந்த பூசாரி கிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி என்னோட பக்தன் வந்து வந்திருக்கான், அவன் பசியோட இருக்கான், நான் அவனுக்காக பாயாசம் எடுத்து வச்சிருக்கேன், நீ வந்து குடு அப்படின்ட்டு அந்த பூசாரி கனவுல சொல்றப்போ அந்த பூசாரி
சொல்லுவாரு எல்லாமே தீந்து போச்சே கிருஷ்ணா அப்படின்ட்டு. அப்ப இவரு கிருஷ்ணர் சொல்லுவாரு இல்ல இல்ல நான் அவனுக்காக என்னோட ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சிருக்கேன், நீ போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே போய் பார்த்தா நிஜமாலே ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு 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 கப் பாயாசம் இருக்கும். அதுக்கப்புறம் அத கொண்டு போய் அந்த பக்தனுக்கு கொடுப்பாங்க பிரபுஜி. இப்ப நீங்க சொல்லுங்க பிரபுஜி. கரெக்ட். மேலட்டும் நீ சொன்னது கரெக்ட். ஸோ மாதவேந்திர புரி வந்து ரொம்ப பெரிய பக்தர், கிருஷ்ணருடைய ரொம்ப பெரிய பக்தர். ஸோ அவர் வந்து கிருஷ்ணருக்கு இந்த இது கோவிலுக்கு போய டைம்ல அவங்க இந்த கீர்னா அந்த பாயசம் இல்லையா, அது வந்து பண்ணி படைச்சிட்டு இருக்கும்போது அந்த அந்த ஸ்மெல் இதெல்லாம் பார்த்த உடனே அவரு "ஓ, இதே மாதிரி அவருக்கு கிருஷ்ணருக்கு நானும் வந்து படைக்கணும் அப்படின்னு, அதனால வந்து இது எப்படி இருக்கும் தெரிஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அவர் மனதுல நினைப்பார். உடனே வந்து என்ன ஆகும், இப்போ நம்ம கிருஷ்ணருக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இவர் என்ன ஐயோ நான் வந்து அபராதம் பண்ணிட்டேன், ஏன்னா கிருஷ்ணருக்கு படைக்கிறதுக்கு முன்னாடியே நான் இதை வந்து நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வேதனைப்பட்டுவார். அதனால வந்து அது ஒன்றும் இல்லாம அவரு அங்கிருந்து போயிடுறாரு. அவர் போய் அந்த இது இருக்கு இல்லைங்களா, தட் இஸ் அந்த என்ன சொல்றது சந்தில் ஒரு இடத்துல வந்து அவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இத வந்து கிருஷ்ணருக்கு தெரியும் என்ன. ஸோ அவர் ஒன்றும் சாப்பிட மாட்டார், யாரு மாதவேந்தர் ஒன்றும் சாப்பிடாம அப்படியே இது பண்ணிட்டு இருப்பார். அப்போ அன்னைக்கு ஈவினிங் இவருடைய அந்த பூஜாரியோட ம- கனவுல வந்து சொல்ல இந்த மாதிரி என்னோட பக்தன் இருக்க மாதவேந்திர பூஜை அப்படின்ட்டு அவர் வந்து அந்த இது யார் கோர்ட்யார்ட் இருக்கு அந்த யார்ட்ல அவர் இருப்பாரு, நீங்க அங்க போய் வந்து அவருக்கு இந்த இதை கொடுக்கணும். அப்பதான் மாத்தாச்சு சொன்ன மாதிரி இல்ல தீந்து போச்சு இல்லையே அப்படின்ட்டு. இல்ல நான் வந்து இந்த இதுல ஒரு சாயந்தரம் அங்க வந்து கர்ப்பகிரகத்துல அந்த இடத்துல வந்து இருக்கு, போய் பாருங்க, அங்க வந்து ஒரு பாட் ஒரு இதுல பானை இதுல வச்சிருக்கேன், இப்ப பாருங்க அப்படின்னு. அங்க போய் பார்த்தா அங்க இருக்கும். அப்புறம் வந்து இவர் அந்த கோட்டையார்ல வந்து யாரு மாதவேந்திர புரி அப்படின்னு கேட்டு, அப்போ மாதவேந்திரன் நான் தான் மாதவேந்திர புரி அப்படின்னு, இல்லை இது வந்து உங்களுக்கு கிருஷ்ணரே கொடுத்துருக்காருன்னு சொல்லி அவர் வந்து அது சாப்பிடுறார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மண் பாத்திரம். அப்புறம் என்ன கதையில என்னன்னா, அது சாப்பிட்டு முடிச்சப்புறம் அந்த மண் பானை இருக்கு அதை உடைச்சு அந்த மண்ணுக்கு அந்த பானையில ஒவ்வொரு பீஸையும் வந்து அவர் சாப்பிட்டு இருப்பார், சாப்பிட்டாரு அந்த மாதிரி. அதுதான் அந்த கதை போகும். நீங்க இந்த சைத்தன்ய சரித்தாமிரத்தை பார்த்தீங்கன்னா அது நீங்க அதை நீங்க அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். மத்திய லீலையில வரும் 1.97 அப்படின்ட்டு அதை நீங்க டீட்டெயிலா பார்க்கலாம். மத்திய லீலை பார்க்கும்போது நீங்க இந்த சைத்தன்ய சரித்தாமிரத கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணலாம். காலையில 6 மணிக்கு இருக்கு, அதிக மத்தாச்சி எடுக்கிறாங்க, 6:30க்கு எடுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அட்டன் பண்ணலாம். ஸோ சைத்தன்ய சரித்தாமிரத படிக்கும் அது ரொம்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தட் இஸ் கடவுளுடைய திருவிளையாடல் என்னெல்லாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது சைத்தன்யருடைய இதெல்லாம் லீலைகள்லாம் பார்க்கலாம். ஸோ இது இருக்காது. ஸோ அந்த மாதிரி அதான் வந்து அவருக்கு ஷீரச்சோர கோபிநாத், ஏன்னா கடவுளே அவருக்கு வேண்டி திருடி வச்சதில்ல, அதனால ஷீரச்சோர கோபிநாதா அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு கதையா இருக்கும்போது இந்த சந்தனத்தோடைய கதை எப்படி வருது அப்படின்னா, இவர் வந்து மாதவேந்திர பூரியோட கனவுல வந்து இந்த கோபிநாதர் என்ன சொல்லுவாங்க வந்து, சாரி கோபாலர் வந்து சொல்லுவாரு, இந்த மாதிரி நீ சென்று இந்த சாண்டில் சந்தன மரம் மலைய இந்த இடம் தட் இஸ் முன்ன வந்து இந்த மவுண்டன்ஸ் மலைய என்ன இடம் அந்த பேர், அந்த இடத்துல வந்து இந்த சந்தன மரம்லாம் இருக்கும். அங்கிருந்து சந்தனத்தையும் கேம்பர் கற்பூரத்தையும் கொண்டு வந்து எனக்கு இது அந்த கதை எப்படின்னா வந்து இவரு மாதாஜி சொன்னாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ஒரு கதை சொல்ல வந்தாங்க இல்லையா, அந்த கதை. தட் இஸ் மாதவேந்திர பூரி வந்து அப்படியே இருக்கிற டைம்ல அவர் ரொம்ப டயர்டா இருப்பார். இவர் எங்கேயும் போய் யார்கிட்டையும் கேட்க மாட்டார். அப்போ வந்து ஒரு சின்ன பையனுடைய வடிவத்துல வந்து இந்த மாதிரி பால் கொடுத்து நீங்க குடிங்க அப்படின்னு கொடுப்பாரு யாரு, ஒரு பையன். ஒரு மாதவேந்திர பூரி வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பையன் வந்து திருப்பி அந்த இதெல்லாம் that is இந்த பாட் எடுத்துன்னு போவான்னு நினைச்சிட்டு இருப்பாரு, அப்படியே தூங்கிடுறாரு. அப்போ வந்து அவருக்கு மனசுல கடவுள் ஒரு கிருஷ்ணருக்கு வந்து இந்த மாதிரி நான் இங்க ரொம்ப இது என்ன ஒரு புதருக்குள்ள என்னை மறைச்சு வச்சுட்டாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ இந்த ஆளுங்களை எல்லாம் கூட்டி வந்து என்னை புதர்ல இருந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மலை மேல இருக்க. ஸோ வந்து ஓகே அப்படின்னு சொல்லி இவங்க ஆளுங்களை எல்லாம் கூட்டி
மாதவேந்தர் பூரியோட தலைமையில் அங்கே போய் இந்த புதரில் சேரும். அங்கே வந்து இவருடைய கோபாலுடைய டெய்டி அங்கே இருக்கும். அப்புறம் அவங்க எடுத்து குளிப்பாட்டி அப்புறம் அதுக்கு ஃபீஸ்ட் கொடுத்து அதில் ஒரு கதை இருக்கு. அது ரொம்ப சைத்தன்ய சரிதாமணியில் பார்க்கணும். ஸோ அந்த டைம்ல வந்து இதுக்கப்புறம் வந்து அவர் மீண்டும் அவர் கனவுல வந்து எனக்கு இந்த சந்தனத்தை வந்து என் மேல பூசணும்னு சொல்லுறது தான் இவர் சந்தனத்தை தேடி வர மாதவேந்தர் பூ. அப்போ அந்த சந்தனத்தை தேடி எடுத்து திரும்பி வர டைம்ல இந்த அங்க வந்து உடனே இந்த இந்த தளத்துல வந்த உடனே அவரு வந்து திருப்பி கனவுல வந்து சரி நீ இந்த சந்தனத்தை இங்கே கொண்டு வர வேணாம், நீ வந்து அவர் அந்த கோபிநாதருடைய டெய்டிக்கே அது பூசிடுங்க அந்த சந்தனத்தையும் அந்த கேம்ஃபர் இல்லையா அந்த கற்பு வச்சு எல்லாம் சேர்த்து அங்கே நீங்க சாத்திருங்க அவருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த சார்த்தது இருக்கும் சந்தனத்தை. ஸோ இந்த டீட்டெயிலுக்கு சைத்தன்ய சரிதாமத்துல வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஐதீகம் வந்து நம்ம இந்த சந்தன சார்த்து வந்து அக்ஷய திருத்தியா நினைக்கிறான் லெமுனால இந்த ஷீரச்சோர கோபிநாதோடைய அந்த ஆலயத்துல நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது ஒரு இன்னொரு ஆஸ்பீஷியஸ் மங்களமான இன்னொரு ஒரு அது மட்டுமல்ல நம்ம அடுத்தது பார்க்கும்போது பத்ரிநாத் டெம்பிள் ஆஃப் கங்கோத்ரி அண்ட் யமுனோத்ரி ஆர் க்ளோஸ்ட் இன் வின்டர். On the day of Akshaya Tritiya, the shrine reopens for pilgrims. பத்ரிநாத்ல கங்கோத்ரி யமுனோத்ரி என்ற 2 ஆலயங்களும் வந்து இந்த வின்டர் இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, தட் இஸ் நவம்பர் தாண்டினாவே வின்டர் ஆரம்பிச்சு நார்த் இந்தியா எல்லாம் பனி இந்த பனி மூடி இருக்கலாம். ஸோ அது வந்து இந்த அக்ஷய திருத்தியா அன்னைக்கு தான் அந்த கோவில்கள் அந்த ஆலயங்கள் இந்த தரிசனத்துக்காக திறக்கிற நாள். ஸோ அது ஒரு இன்னொரு நல்ல ஒரு மங்களமான இது பத்ரிநாத்தில் இருக்கும். அப்புறம் கும்பகோணம் the temple city celebrates Garuda Vahana Seva for Vishnu deities பெருமாளுக்கு from 12 different temples, Chakrapani, Sarangapani, Varadaraja, Malavalravanam, etc. Garuda, also known as Vainateya, son of Vinata, is the bird carrier of the Lord Vishnu. He is the king of the birds, Kagendra. In Vedic literature, it is stated that the 2 wings of Garuda are the 2 divisions of Samaveda known as the Brahat and Ratantara. The vibration generated by the flapping of his wings form the basis of Samaveda mantras. Visit Kumbhakonam on the auspicious day of the Akshaya Tritiya to have darshan of the Dvadasha Garuda Seva. ஸோ இன்னொரு என்ன அக்ஷய திருத்தியா அன்னைக்கு கும்பகோணத்துல கருட வாகன சேவை வந்து விஷ்ணு டெய்டிஸ்க்கு பெருமாளுக்கு பண்ணுவாங்க. இங்கிருந்து 12 ஆலயங்கள்ல இருந்து அதுதான் பேர் சொல்றாங்க, சக்கரபாணி, சாரங்கபாணி, வரதராஜர், வலுவல் ராமன் எக்ஸெட்ரா. கருடா வந்து அவருக்கு கருடருக்கு இன்னொரு பேர் என்னன்னா வைனதேயா அப்படின்ட்டு. ஏன்னா சன் ஆஃப் வினதா, கருடர் வந்து விண்ணதருடைய மகன். ஸோ அது கருடர் நமக்கு தெரியும் பெருமாளுடைய வாகனம் இல்லையா, பேர்ட் கேரியர் விஷயம். ஸோ அவருக்கு தான் இப்போ கருடர் தான் வந்து கிங் ஆஃப் த பேர்டு, காகேந்திரர் அப்படின்வாங்க. ஸோ இந்த என்ன ஐதீகம்னா இது இந்த இது 2 இந்த கருடருடைய 2 இறக்கை இருக்கு இல்லையா, அதுதான் சாமவேத அது 2 சாமவேதத்தின் 2 டிவிஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 2 டிவிஷன்ஸ் என்னெல்லாம்னா பிரஹத் அண்ட் ரதந்தரா அப்படின்றாங்க. ஸோ அந்த இந்த ரெக்கை வந்து ஃபிளாப்பை வந்து அந்த அடிக்கும்போது அந்த சவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சாமவேத மந்திராவுடைய அந்த ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கும்பகோணத்தை இந்த அக்ஷய திருத்தியா அன்னைக்கு தரிசனம் எடுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஸ்ரீல பிரபுபாதா இன்கார்பரேட்டட் தி லீக் ஆஃப் டிவோட்டீஸ். ஸோ பிரபுபாதர் வந்து லீக் ஆஃப் டிவோட்டீஸ் அப்படின்னு இஸ்கான் இருக்கு இல்லையா, ஸோ இஸ்கானுடைய முதல் நிலையம் வந்து அன்னைக்கு தான் வந்து இன்கார்பரேட் பண்ணாரு, அன்னைக்கு தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாரு. ஸோ நமக்கு தெரியும் பிரபுபாதா இஸ் த ஃபவுண்டர் ஆச்சாரியா இஸ்கான். இஸ்கான்னா இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். இஸ்கானுக்கு முதல் படியாக என்னன்னா லீக் ஆஃப் டிவோட்டீஸ் அப்படின்ட்டு என்ற ஒரு இதை உருவாக்கினார் அவர். அது எங்கன்னா ஜான்சியில.
ஸோ என்னைக்கு அதை வந்து நிறுவினார் அப்படின்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு தான், 16th May 1953 அன்னைக்கு. So அதுவும் ரொம்ப ஆஸ்பீஷியஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அக்ஷய திருதியை வந்து ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டே, ரொம்ப மங்களமான நாள். எது ஆரம்பிக்கும் சரி, நம்ம வந்து கடவுளை வழிபடுறதுக்கும் ரொம்ப உகந்த நாள். அதே மாதிரி தானம் செய்யறதுக்கும் ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்றோம். நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு 5 இது நம்ம கட்டாயமா செய்யணும். என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒண்ணு, glorify the supreme lord who appeared as பரசுராமா. கடவுளை வாழ்த்தணும். யார்? விஷ்ணுவை. நம்ம என்ன பண்ணலாம்? சாண்ட் பண்ணலாம், கீர்த்தன் பண்ணலாம், புக்ஸ் படிக்கலாம், நம்ம கிருஷ்ணரை பற்றி படிக்கலாம் எல்லாம். அது வந்து ஒண்ணு, அன்னைக்கு எக்ஸ்ட்ராவா சாண்ட் பண்ணலாம். ஓகே, பரசுராமரை பற்றி படிக்கலாம். ரெண்டாவது, recite 18 chapters of பகவத்கீதையில 18 சாப்டர் அன்னைக்கு வந்து ஸ்லோகங்கள் சொல்லலாம். அப்புறம் என்ன? மூன்றாவது, ஆஃபர் ஒபிலேஷன்ஸ் பித்ரு பூஜா. தட் இஸ் நம்ம பித்ருக்களுக்கு பூஜைகள் பண்ணலாம். அப்புறம் அன்னதானம், டிஸ்ட்ரிபியூட் பிரசாதம், கடவுள் பிரசாதம் வந்து அன்னதானமா நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். அப்புறம் டொனேட் டுவர்ட்ஸ் சேரிட்டபிள் காசஸ், நம்ம தானம் செய்யணும். ஸோ இந்த 5 காரியங்களும் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு செய்யும்போது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம். நம்ம அந்த டிபிடியோட ஆரம்பத்துல நான் பார்த்தோம், நம்ம வந்து ஒன்று பண்ணா நமக்கு வந்து மெனி டைம்ஸ் நமக்கு அதோட பெனிஃபிட் நமக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து பார்த்து. ஸோ பெஸ்ட் சேரிட்டி என்ன? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வேண்டிய, கிருஷ்ணரை பற்றி நினைக்க வேண்டிய காரியங்களை நம்ம செய்யணும். என்னன்னா, the Lord is the bestower of all benedictions. If someone gives something to the Lord, he is not the loser, he is a gainer by million times. நம்ம அன்னைக்கு கிருஷ்ணருக்கு வேண்டி நம்ம ஏதாச்சும் செய்வோம் என்றால் அது நமக்கு நஷ்டம் இல்லை, நமக்கு அதனால வந்து நல்லதுதான் நடக்கும். இந்த படத்துல யாரு தெரியுமா? யாருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த படத்துல யாரு? சுதாமா. சுதாமா. இல்லையா? சுதாமா அன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம், சுதாமா வந்து கிருஷ்ணரை சென்று பார்த்தனா அன்னைக்கு சுதாமா என்ன சொல்ற, ஒரு அவில் தான் கொண்டு கொடுத்தாரு. ஆனா அவருக்கு வந்து கிருஷ்ணர் என்ன கொடுத்தாரு? ஒரு சகல இது சௌகரியங்கள் இல்லையா, வைடூரியங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு இது வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறார். ஸோ கிருஷ்ணருக்கு வேண்டி நம்ம அக்ஷய இன்னைக்கு ஏதாச்சும் ஒண்ணு சிறிதாக செய்தா இருக்கிறோம்ல, முடிந்த அளவுக்கு ஏதாச்சும் செய்யும் போது அது வந்து பன்மடங்கு அதனால பெனிஃபிட் வரும் அப்படின்ற சொல்றாங்க. ஸோ நம்ம இஸ்கான் நம்ம என்ன பண்றோம்? நம்ம என்ன இஸ்கான் மங்களூர் டெம்பிள்ல என்ன அன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய சேவைகள் இருக்கு. ஸோ அந்த சேவைகள் பார்த்தோம்னா என்ன ஆகும்? நிறைய சிலவங்க வந்து அங்க பிரம்மச்சாரி ஆசிரமம் இதெல்லாம் படம் பார்த்தீங்க இல்லையா? இதெல்லாம் போனவங்களுக்கு பார்க்கலாம். இப்ப எல்லாம் ஆல்மோஸ்ட் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க பிரபுஜி. ஸோ பியூட்டிஃபுல் டெம்பிள். போன வருஷம் எல்லாம் இந்த டைம்ல பார்க்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, உள்ள டெம்பிள் எல்லாம் வருமா இல்லை அப்படின்ட்டு. பாருங்க, எல்லாம் பியூட்டிஃபுல்லா வந்துருச்சு. போன வருஷம் இனாகிரேஷன் இருந்தது, இன்னைக்கு பாருங்க ரொம்ப அழகா வச்சு டெம்பிள் ஹாலு இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? எஸ்சி ஆடிட்டோரியம். அது வந்து 2000 இனாகிரேஷன் ஜன்மாஷ்டமி செப்டம்பர் 7th 2023 பண்ணோம். டெம்பிள் ஹால் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. டெம்பிள் நல்லா இருக்கு. கெஸ்ட் ஹவுஸ். ஸோ இப்போ இவருடைய பிரபுஜியோடைய ஐடியா என்னன்னா, ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி பண்ணி, பகவத்கீதா யூனிவர்சிட்டி மாதிரி பண்ணி இங்க ஸ்டடி ஆஃப் கீதா நடக்கும். தட் இஸ் ஆன்லைன் மட்டும் இல்லாம ஆஃப்லைன் கூட நடக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் அவருடைய விஷன். கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் கிருஷ்ணர்களால நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணுவோம் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா நடக்கும். இந்த டெம்பிள்னால நமக்கு என்னெல்லாம் ஒன்று, நம்ம டீச்சிங்ஸ் இல்லையா, கிருஷ்ணா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் டிவோட்டி அசோசியேஷன் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் கீதையை பற்றி நம்ம படிக்க முடிஞ்சிருக்கு. அது ஒரு எஜுகேஷனல் சென்டரா திகழ வேணும் அப்படின்னு பார்க்குறாரு ராமகிருஷ்ண பிரபுஜி. அப்புறம் சாதனைகள் செய்யறதுக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அந்த இடம் அப்படின்ட்டு 9 கோடி ரூபாய் பட்ஜெட்ல நடந்தது.
ஸோ இந்த கெஸ்ட் ஹவுஸ் இப்போ வந்துட்டு இருக்குதுன்னா கெஸ்ட் ஹவுஸ் நடக்குதுங்க. ஏன்னா இப்போ வந்து நான் நிறைய டிவோட்டிஸ் போகும்போது தங்குறதுக்கு எல்லாம் பார்த்தோம்னா ஹோட்டல் இந்த மாதிரி இல்லாமல் கெஸ்ட் ஹவுஸ்லேயே வந்து தங்குற மாதிரி இது பண்ண போகிறாங்க. அந்த ஃபெசிலிட்டி நடந்துட்டு இப்போ. அப்புறம் அதே மாதிரி என்னன்னா இந்த மியாவாக்கி அர்பன் ஃபாரஸ்ட். ஸோ ஒரு சின்ன இடத்துலயே வந்து நம்ம என்விரான்மெண்ட் நல்ல ஃபாரஸ்ட் எல்லாம் கிரியேட் பண்ணலாம். இந்த மியாவாக்கி இந்த ஒரு ஜாப்பனீஸ் ஒரு அறிஞன் வந்து அது வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. அது பல வருஷமா அது நடந்துட்டு இருக்கு. உலகத்துல பல இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம இஸ்கான் மேங்களூர்லயும் பண்ண பண்ணுவோம். இன்னைக்கு இந்த என்னுடைய இது மெமரி கரெக்ட் தான், 1 ஏக்கர் இடத்துல அது பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு இது இப்போ ஃபாரஸ்ட் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது வேற நடந்துட்டு இருக்குது இப்போ. அப்புறம் அன்னதானம் ரொம்ப இதாக நடக்குது. இப்போ நிறைய லோக்கல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இன்னைக்கு காலைல பிரபுஜி சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் பக்கா கிச்சன், ஃபுல்லி எக்யூப்டு கிச்சன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி. இப்போ அன்னதானா இஸ் மகாதானி எல்லாம். ஸோ கோசாலை வர ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ 2 கோசாலை ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல ஒன்று இருந்து இப்போ இன்னொன்று 2 கோசாலை ஆரம்பிச்சிருக்கு. பியூட்டிஃபுல்லாக மாடும் பண்ணிக்கிட்டு அப்புறம் கோ மாதா சொன்ன 2 இது இருக்கு. ஸோ அந்த மாதிரி பல சேவைகள் வந்து நமக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் இன்னைக்கு முடிந்த அளவுக்கு. ஸோ இது யாருக்கும் கம்பல்சரி கிடையாது. நம்மளால என்ன முடியுதோ அது பண்ணலாம். பண்ணலனாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. யாரும் வந்து உங்களை கம்பல் பண்றது ஒன்றும் கிடையாது. ஆனா அன்னைக்கு நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு சேவை தானம் பண்ணா நல்லது. ஸோ நம்ம தானம் நம்ம வந்து யாருக்கு பண்ணணும், டிசர்விங் பண்ணணும். யாருக்கு நமக்கு தெரியும் டிவோட்டீஸ்க்கு பிரயோஜனப்படுற மாதிரி எழுதி பண்ணும்போது அது கிருஷ்ணரே சென்று அடையிற மாதிரி. பிகாஸ் டிவோட்டீஸுக்கும் குரு இது 2 பேருக்கும் பண்ணும்போதே டைரக்டா நம்ம கிருஷ்ணருக்கு பண்ற மாதிரின்ட்டு நம்ம படிச்சிருக்கோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. ஸோ பல விதமான சேவைகள் இருக்கு. ஸோ சுதாம சேவை அப்படின்னு மத்ஸ்ய சுதாம சேவை மாசம் மாசம் கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறவங்க அதுவும் பண்ணலாம். 501 ரூபாய். கூர்ம சுதாம சேவை 1001 ரூபாய். வராக சுதாம சேவை 3001. வாமன சுதாம 5001. நரசிம்ம சுதாம சேவை, பரசுராம் சுதாம சேவை, பல்ராம், இந்த மாதிரி ஒவ்வொரு இது இருக்கு. நம்மளால முடிஞ்சது எதுவுமே கம்பல்சரி கிடையாது. அப்புறம் அதே மாதிரி லைஃப் மெம்பர்ஷிப் நான் இப்போ எவ்வளோன்னு தெரியல. முன்னே 35,000 இருந்தது, இப்போ எவ்வளோன்னு தெரியல. அதே மாதிரி நம்ம வந்து இதுக்கெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். கெஸ்ட் ஹவுஸ்க்கு இல்லை வந்து நம்ம புக்ஸ் பாகவதம் செட் வாங்கலாம், மேலே வாங்கலாம், இந்த மாதிரி எல்லாம். ஸோ இந்த மாதிரி இந்த டொனேஷன் லிங்க் இருக்கு. நம்ம பத்ம மாதாஜி நம்ம இதுலேயும் போட்டுடலாம், நம்ம குரூப்லையும். ஸோ யாரெல்லாம் வந்து டொனேஷன் செய்ய விரும்புகிறீங்களோ அந்த டொனேஷன் லிங்க் கிளிக் பண்ணுறான். அது இல்லைன்னா கூட இந்த ஃபோன் நம்பர்ஸ் இருக்கு. ஸ்ரீவ சங்கந்தாஸ் பிரபுஜி அவரோட நம்பர் இருக்கு. கௌர மனமோகனதாஸ் பிரபுஜி அவருடைய இது இருக்கு. ஸோ அதுவும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் நம்ம கான்டாக்ட் பண்ணாலும் சரி. அதே மாதிரி இங்கே நம்மளுடைய இது இருக்குங்க, இந்த கூகுள் பே இருக்கு, ஃபோன்பே, இந்த மாதிரி பல இதுவும் இருக்கு. ஸோ விச்சோவர் இதே மாதிரி பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணி கூட யூ கேன் சப்போர்ட், யூ கேன் டூ த சேவா அன்னைக்கு. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்பேம் நிறைய நம்ம இஸ்கான் மங்களூர் பேர் போட்டு நிறைய இதெல்லாம் வரும். நீங்கள் எதையும் வந்து அதில் இந்த ஃபேக் இதில் போய் ஜாயின் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம இது கொடுத்த இந்த இதில் பிபிடிலையும் அது மட்டும் இல்லாமல் நம்ம தனியாக இந்த இதுலேயும் அனுப்புகிறோம் வாட்ஸ்அப்பில். அந்த லிங்க்ல மட்டும் கொடுத்தா போதும். அந்த லிங்க்ல மட்டும் நீங்கள் இந்த டொனேஷன்ஸ் கொடுத்தா போதும், தவிர வேறு இதுலேயும் கொடுக்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படி டவுட் இருந்ததுன்னா என்னையோ இல்லை பத்ம மாதாஜியோ கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை இங்கே நமக்கு கொடுத்த மாதிரி சிவசங்கம் தாஸ் குறிச்சியோ இல்லை குறிச்சியோ கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ நிறைய டிவோட்டிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் கட்டுனதே வந்து ஒரு பெரிய இது டிவோட்டிஸோடைய கான்ட்ரிபியூஷன் இந்த டெம்பிளில் சாமானியமானது கிடையாது. ரொம்ப இது பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சப்போர்ட் இருந்தது.
ஸோ அதான் இவர் சொல்லுவார். காலைல கூட வந்து சொன்னார் நம்ம ராமு சார் குறிச்சு, கிருஷ்ணர் நினைச்சாருன்னா நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டெம்பிள் டிவோட்டீஸ் கூட எல்லாரும் சப்போர்ட் பண்ணி வந்து இந்த டெம்பிள் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப கூட முடியாது யாராலும். அந்த மாதிரி நம்ம கிருஷ்ணருடைய அந்த அருளும் அவருடைய மிராக்கிள் அப்படின்னு சொல்றோம். ஸோ எல்லாருக்கும் எல்லா சப்போர்ட் பண்ண எல்லா டிவோட்டீஸ்க்கும் ராமசார் குருஜி சார்பாகவும் இஸ்கான் சார்பாகவும் நான் வந்து தேங்க்ஸ் சொல்றேன் நான். ஸோ நீங்க என்ன சப்போர்ட் முடியுமோ அக்ஷய திருதி அன்னைக்கு பண்ணுங்க. அது என்ன முடியுமோ அது எது கம்பல்சரி ஒன்றும் கிடையாது. சரி, எவ்வளோ அமௌண்ட்டு அதுவும் ஒன்றும் பெரியது கிடையாது. என்ன யாரால முடியுமோ அது ட்ரை டு டூ. முடியலனாலும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. நீங்க வந்து அன்னைக்கு நிறைய இது பண்ணுங்க, சேன் பண்ணுங்க, உபாதா புக்ஸ் படிங்க, எல்லாரும் இது பண்ணுங்க. ஸோ மெயின் ஐடியா என்னன்னா நம்ம எல்லாரும் வந்து நம்மளுடைய கோல், வாழ்க்கையின் கோல் என்னன்னா we have to reach the lotus feet of the Lord. அந்த டிவோட்டி அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாருக்கும் தேங்க்யூ. ஸோ இது வந்து இந்த ப்ரெசன்டேஷன் வந்து டீட்டெயிலாக வந்து எல்லாருக்கும் வந்து எடுத்துரைக்கிறது அப்படின்ட்டு நான் வினண்டி பிரபு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு அந்த ப்ரெசன்டேஷன் ஃபோக்கஸ் பண்ணேன். அப்கோர்ஸ் நிறைய டிவோட்டிஸ் வரல, ஆனால் நான் இது அப்லோட் பண்ணுறேன். ஸோ எல்லா டிவோட்டிஸும் அதை பார்க்கட்டும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன நம்மளால முடியுதோ ப்ளீஸ் சப்போர்ட் நம்ம முக்கிய அக்ஷயத்துக்கு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கம்பல்சரியே கிடையாது, முடியலனாலும் பரவாயில்ல. பட் நீங்க எல்லாரும் அவங்கவுங்க கண்டிப்பாக நிறைய சேன் பண்ணுங்க, பிரபுபாதா புக்ஸ் படிங்க, கிருஷ்ணரை பத்தி நினைங்க. ஏன்னா அல்டிமேட் எய்ம் அதுதான். ஓகே, ஸோ I thought I will share with you this details. ஏதாச்சும் டவுட் இருக்கு யாருக்காச்சும் கொஞ்சம் பேசணும். ஹரே கிருஷ்ணன். கிளியரா இருந்ததா? எந்த டவுட் இருக்கா? இல்ல கிளியரா இருந்துச்சு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, கிளியரா ஹரே சொல்லிட்டீங்க பிரபு. ஹரே ஹரே கிருஷ்ணன். நல்லா ஹரே இருந்துச்சு கிருஷ்ணன். பிரபுஜி, நிறைய ஹரே இன்ஃபர்மேஷன். ஹரே கிருஷ்ணன். அதான் சொல்றேன், நம்ம டிவோட்டி அசோசியேஷன்ல நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லும் போது நமக்கு எல்லாருக்கும் வந்து அந்த என்னது ரெவலேஷன்ஸ் இருக்கு. பாருங்க, நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட், நீங்க ஒரு ஸ்டோரியோட இது சொன்னீங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஷேர் பண்ணும்போது நம்ம எல்லாருக்கும் வந்து அந்த அறிவு நமக்கு வந்து அந்த ரியலைசேஷன். அதான் அந்த டிவோட்டி அசோசியேஷனுடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்ஸ். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மற்றது ஃப்ரைடே அன்னைக்கு பகவத்கீதை கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ பத்ம மாதாஜி நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. ஓகே அதை எடுத்துடுறேன். ஸோ அந்த அக்ஷயத்திரை ப்ரெசன்டேஷன் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், அதுவும் நம்ம அதில் போட்டுக்கலாம். ஓகே அப்புறம் பிரபுஜி, இப்ப நீங்க பிரசன்டேஷன் கொடுத்தீங்கல்ல பிரபுஜி, அதுவே சில சில கிளிப்பிங்ஸ வந்து போட்டோவா நம்ம குரூப்ல போஸ்ட் பண்ணலாம்ல பிரபுஜி? பண்ணலாம். 8th 29th. ஏன்னா அதுல எத்தனை பேர் வீடியோ கிளிக் பண்ணி பாக்குறாங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது பிரபுஜி. அந்த மெயினா இம்பார்ட்டண்டா உள்ள கிளிப்பிங்ஸ் வந்து போட்டு அக்ஷய திருதிக்கு இது பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லலாம்ல பிரபுஜி? ஒரு 28th 29th அந்த மாதிரி குரூப்ல போஸ்ட் பண்ணி பண்ணலாம். ஓகே பிரபுஜி. அதுக்குள்ள நம்ம ஏதாச்சும் வேற போஸ்டர் வருதான்னு கூட பாத்துக்கலாம். இங்க இருந்து இஸ்கான்ல இருந்து ஓகே இது நம்ம பிரபுஜி. இது அன்னைக்கு பிரபுஜி மீட்டிங்ல சொன்னாங்க பிரபுஜி, போஸ்டர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்னு. ஆனா வந்துதான் என்னன்னு தெரியல பிரபுஜி, இன்னும் வரல, எங்களுக்கு அட்மின்ஸ்க்கு வரல. சரி நான் பாக்குறேன், வந்த உடனே நம்ம அது போட்டுடலாம். ஓகே பிரபுஜி. ஸோ என்னன்னா ஒன்று இப்போ ஐம் ஸோ ஹாப்பி. நம்ம நிறைய பார்த்தேன் நான், இந்த டிவோட்டிஸ் எல்லாம் காலைல மங்களாச்சு நிறைய டிவோட்டிஸ் அட்டன் பண்றாங்க, நிறைய சேவை எல்லாம் பண்றாங்க. நம்ம கிளாஸ் எம் குமார் பிரபுஜி வந்துட்டே இருக்காங்க பிரபுஜி. இப்ப இன்னைக்கு Very கிளாஸ் good. வரல அவங்க. வெனஸ்டேவும் வந்துட்டே இருந்தாங்க, போன வெனஸ்டே வரல அவங்க. இப்ப சரி மங்களாத்திக்கு ரெகுலரா வந்துட்டு இருக்காங்க பிரபுஜி. குட் நம்ம கிளாஸ்ல எல்லாரும் உள்ளவங்க தான் அவங்க. ஓகே குட். ஸோ எல்லாரும் மங்காரத்திக்கு வாங்க, இந்த சாதனை பண்ணணும். எல்லாம் பண்ணும்போது நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியும்.
சி ரொம்ப முக்கியம் அதுதான். இப்போ எனக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஹெல்த்னால வந்து எனக்கு அந்த ஏர்லி மார்னிங் எல்லாம் வந்து வர முடியாது. ஏன்னா மருந்தோட இதனால எனக்கு கண்டிப்பாக. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு உடனே வீட்டில் டெஃபினட்டாக வந்து இந்த மங்களார்த்தி கேட்டுட்டு அப்புறம் தான் எல்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ருட்டீன் நம்ம வச்சுக்கணும். எல்லாரும் பண்ணோம்னா அதோடைய எஃபெக்ட் நமக்கு இருக்கும். அதை நம்ம ஃபீல் பண்ணலாம். ஓகே. அதனால தான் அவன் ஒன்று தான் சொல்றான், யாரும் எதுவும் கம்பல்சரியே கிடையாது. ஆனால் நம்மளே உணர்ந்து பண்ணும்போது அதோட பெனிஃபிட் டெஃபினட்டா இருக்கும். அதுல வந்து எந்த வித இதுவும் இல்லை. அதே மாதிரி தான் சாண்டிங். சாண்டிங் வந்து நம்ம பிராணாயாமா பண்ற மாதிரி தான். பிராணாயாமா, மெடிடேஷன் இதெல்லாம் சேர்ந்தது தான் சாண்டிங். சாண்டிங் பண்ணா நான் தான் சொல்லுவாங்களே அஷ்டாங்க யோகா பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு. ஏன்னா சாண்டிங் பண்ணும்போது என்னெல்லாம் நடக்குது, அப்படியே நம்ம வந்து இந்த மெடிடேஷன் நடக்குது, பிராணாயாமா நடக்குது. ஏன்னா அந்த ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, நம்ம மூச்சும் வந்து அந்த ரித்திம் வந்துருது. பிராணாயாமா நடக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம யார் ஆட்டோமேட்டிக் எதை நினைக்கிறோம், நம்ம வந்து மனதுக்குள்ள நம்ம பரமாத்மா நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி இது பண்ணும்போது என்னது, நம்ம நல்ல உணர்வு வரும்போது மனசுல இருக்கிற அந்த களங்கமான உணர்வு எல்லாம் வெளியே போயிடுது. ஸோ வி ஆர் கெட்டிங், வி ஆர் ப்ரோக்ரெசிங். ஸோ அந்த மாதிரி எல்லா பெனிஃபிட்டும் நமக்கு அந்த சாண்டிங்னால வருது. அதே மாதிரி ஸ்ரவணம் இல்லையா, நம்ம சொல்லும் உச்சரிக்கும் போது, அதே மாதிரி கீர்த்தனம், இதெல்லாம் நம்ம வந்து எல்லாம் நம்ம வந்து சொல்றோம், அது நம்ம கேட்குறோம். இது நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஆல் ஓவர் யூ கெட்டிங் ஹோல்சம் பெனிஃபிட். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சாண்டிங் தானே அப்படின்ட்டு தெரியாதவங்களுக்கு அதோட மகிமை தெரியாது. நம்ம வந்து சாண்டிங்கை பற்றி தெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இட் இஸ் காம்பினேஷன் ஆஃப் எவ்ரி திங். ஏன்னா நம்ம சாண்ட் பண்ணும்போது இந்த சவுண்ட் வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு மந்திரத்தோடைய இது ஸ்ட்ரென்த். அது அப்போ என்ன ஆகும், நமக்கு வந்து உடம்புல இருக்கிறது எல்லாம் அலைன்மெண்ட்டாக நமக்கு வரும். ஸோ நமக்கு வந்து இந்த கெட்டது வைப்ரேஷன்ஸ் எல்லாம் போடும் நம்ம உடம்புல இருந்து இல்லையா. ஸோ சொல்றாங்க இல்லையா, நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம உடம்பு சரியில்லைன்னா நாராயணியம் வந்து நம்ம கேட்கணும். அப்படி இது இல்லைன்னா இந்த ஓம் சவுண்ட் நமக்கு இதெல்லாம் பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு எல்லாம் நம்ம என்ன இந்த சாண்ட் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த எல்லா பெனிஃபிட்டும் வந்துருக்கு. ஏன்னா இது மகாமந்திரம். ஸோ அந்த மாதிரி இதை ரியலைஸ் பண்ணி நம்ம எல்லாரும் பண்ணோம், நம்ம சாதனை சொல்றோம் இல்லையா, பண்ணோம்னாவே நமக்கு வந்து ஓவரால் பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. ஓகே. எல்லாம் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. அண்ட் ரிக்வெஸ்ட் யூ டு அக்ஷய திருதி இன்னைக்கு ஞாபகம் வச்சுப்பாங்க. ஓகே. ஸோ நம்ம இன்னைக்கு நெக்ஸ்ட் வந்து ஃப்ரைடே வந்து ஓகே. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, நம்ம இவங்க வந்திருந்தாங்கல்ல, ஜெயபதாகா சுவாமி அவங்க வந்திருந்தப்போ ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க பிரபுஜி குரூப்ல. அதுல வியாச பூஜை அப்படின்ட்டு ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ்ல ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்தது. அந்த மாதிரி இந்த அக்ஷய திருதியைக்கும் ஒரு மினி வீடியோ கிளிப்பிங் மாதிரி இருந்ததுன்னா அது நம்ம எல்லா குரூப்லயும் போஸ்ட் பண்ணலாம் பிரபுஜி. சோ தட் இன்னும் நிறைய பேருக்கு நிறைய இப்போ நீங்க சொன்னீங்களே அந்த இன்ஃபர்மேஷனே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி அந்த 1 மினிட் வீடியோவோ 2 மினிட் வீடியோவோ அதை கிரியேட் பண்ணி அது போஸ்ட் பண்ணலாம் பிரபுஜி. அது குட் ஐடியா, குட் ஐடியா, இன்வால்வ் ஆவாங்க. குட் ஐடியா சரி, நான் வந்து கேட்டு பார்க்கமா மாதாஜி கிட்ட பண்ண முடியும், யாருக்கு பண்ண முடியும்னு பண்ணிட்டு பண்ண முடியும். அது நல்ல ரீச் ஆச்சு பிரபுஜி. அந்த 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 குட்டி வீடியோ வந்து எல்லாருக்கும் எல்லா குரூப்புக்கும் இது பண்ணப்போ நிறைய பேருக்கு இப்ப எனக்குமே தெரியாது பிரபுஜி. ஜெயபதாகா சுவாமி அவங்க மகாராஜ் பத்தி எனக்கு தெரியாது. அப்புறம் அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய பேராவா நிறைய போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது அவங்கள பத்தியே. ஒரு மினி வீடியோ மாதிரி அக்ஷய திருதியை பத்தி நம்ம கொடுக்கலாம் பிரபுஜி. ஷூர் ஷூர். நான் சஜஷன் இன்னைக்கு நான் வந்து இது பண்ணுறேன். டெஃபினெட்லி. ஓகே பிரபுஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். க்ளோசிங் ப்ரைஸ் சொல்கிறோம். 5 नाम पावनी अनंत कोटि वैष्णव की जय। जय श्री प्रभु। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. എല്ലാ ഡിവോട്ടീസ് എല്ലാവർക്കും താങ്ക് യു. നമ്മെ അടുത്ത ക്ലാസ് കൊടുക്കും. താങ്ക് യു മല്ലിക മാതാജി, താങ്ക് യു പത്മനാഭ മാതാജി, ശ്രീലക്ഷ്മി മാതാജി, രവികുമാർ പ്രഭുജി, സുരേഷ് പ്രഭുജി, എല്ലാവർക്കും ரொம்ப தேங்க்ஸ். தேங்க்ஸ் லீலா மாதாஜி, தேங்க் யூ. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண.